வணக்கம் மக்களே, நான் உங்கள் அஜய். நீங்கள் பார்த்துக்கிறது காரைக்கால் பெயின் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோ பார்ட் 1ஓட கண்டினியூஷன் தான். இது பார்ட் 2. இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டீப் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் தடாவை. ஸோ அவங்க எல்லோரும் ஃபோட்டோஷூட்டு குழந்தைய வச்சுட்டு ஃபோட்டோஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் எல்லோரும் தனியாக டீப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் தடாவை போய்ட்டு. ஸோ நாங்கள் 3 பேர் தான் இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ண போகிறோம். நாங்கள் தண்ணியை தேடி மலை ஏறி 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 இறங்கி செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போக வெறும் பாறையாகவே இருந்துச்சு. இருந்தாலும் சரி போவோம் அப்படின்னு ஒரு இதோட என்ன தான் இருக்குன்னு போயே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் மலை ஏறணும். ஆனால் கொஞ்சம் கூட எனர்ஜி ட்ரைனே ஆகலை எங்களுக்கு. நாங்கள் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருந்தோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்தோம். எப்படா நல்ல ஒரு ஸ்பாட் கிடைக்கும், நல்லா குளிக்கலாம் அப்படின்றது எக்ஸைட்மெண்ட்லேயே இருந்தோம். அதனால் ஜாலியாக இருந்துச்சு அந்த ட்ரிப்பு. பாருங்கள், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு அப்புறம் நம்ம தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோங்க. ஸோ அவங்க ஃபோட்டோ ஷூட்டுக்கு இங்கே செட் ஆகிட்டாங்க. நம்ம தனியாக இதுக்கப்புறம் மேலே ஏறி போக போகிறோம். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், வாட்டர் ப்ரூஃப் கேசிங் போட்டதுனால ஆடியோ ஒழுங்காக கேப்சர் ஆகலைங்க. எக்ஸ்டர்னல் மைக்கும் வாட்டர் ப்ரூஃப் கேசிங் போட்டால் யூஸ் பண்ண முடியாது. எனக்கு தெரியலை எப்படி அதை யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் வாட்டர் ப்ரூஃப் போட்டதுனால ஆடியோ வந்து ரொம்ப கம்மியாக தான் கேட்டுச்சு. ஸோ நீங்கள் மொபைலில் நாய்ஸ் அதிகமாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஹெட்ஃபோனை டைட்டாக போட்டு தான் ஆடியோ கேட்குறது நான் கேட்டாலும் வேறு வழி இல்லை. ஐ எம் சாரி ஃபார் தட். ட்ரக்கிங் போகிறவங்களுக்கு இந்த பாத்து ஒரு சூப்பர் பாத்துங்க. ஏகப்பட்ட பாறை, நடக்கிறதுக்கு ஒரு டஃப் டரைனில் நடக்கிறதுனால ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக இருந்துச்சுங்க. அந்த தண்ணியை தேடி நாங்கள் எங்களோட அந்த பயணம் இருக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக இருந்துச்சு. நாங்களும் சரி எப்படா அந்த ஒரு ஃபால்ஸ் மாதிரி இது வரும், இல்லை ஒரு பெரிய ஒரு குளம் மாதிரி ஃபார்மேஷன் கிடைக்கும் குளிக்கிறதுக்கு, இல்லை ஃபால்ஸ் மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே ஏறி போகிறோம் அந்த ரஃப் டெரெயினில். அவ்வளோ பாருங்கள். ட்ரெக்கிங் போகிறவங்க ஒரு அட்வென்ச்சராக ட்ரெக்கிங் போகணும், ரொம்ப ஜாலியாக ஒரு கும்பலாக ட்ரெக்கிங் போகும்போது ஆசைப்பட்டிங்கன்னா இது ரொம்ப நல்ல ஸ்பாட்னு தான் சொல்லணும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த பாத்தில் நடக்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா இது எவ்வளோ பண்ணாலும் தண்ணியே வரலன்ற மாதிரிலாம் ஆகிடுச்சு. ரொம்ப தூரம் நடந்து போனால் தண்ணியே வரலையே, என்னடா இது தண்ணி இருக்கா இல்லையா, தண்ணியை காணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒரு வழியாக நாங்கள் ஒரு இடத்த கண்டுபிடிச்சி ஒரு செட்டில் ஆனோம். அதுக்கப்புறம் நானும் ஜாலியாக நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க. தண்ணியே இல்லை, வெறும் பாறை மட்டும்தான் இருக்கு. நானும் மேலே போனேன் ஏதாவது வரும்னு பார்த்தா மேலே போக பாறை தான் பெருசா வருது. ஒன்னதான் பார்த்துட்டு ஆள் காட்டுறாள், யாரை காட்டுது? இந்த வந்துருச்சுல, தண்ணி வந்துருச்சுல மக்களே, தண்ணி வந்துருச்சு பாருங்க. இவ்வளோ தூரம் கடைசி வந்து ஏறி வந்ததுக்கு தண்ணியை வந்துச்சு. பாத்துறா, நம்ம அந்த அதுக்கு விட பொறுமையாக போய்க்கலாம். பாருங்க, இந்த தண்ணியை தான் இவ்வளோ தேடி வந்தோம், வேற எதுவும் இல்லை. ஆனால் தண்ணி போயிட்டு பணம் கொண்டெல்லாம் வராதெல்லாம் விஷயம் தரணும். போவோம், அப்படியே போக வேண்டியதான். என்ன அங்கே அவனை ஃபோட்டோ எடுக்க ரொம்ப நேரம் ஆகும். எனக்கு துறையை பற்றி நல்லா தெரியும். ஒரே மாதிரி 50 ஃபோட்டோ எடுப்பான். இங்கே போடுறான், இங்கே வந்து டிராயிங் வரைஞ்சிருக்கான். எதை யோசிச்சு வரைஞ்சிருப்பான்னு தெரியல. அவன் வலிக்கிட்டான், நான் அவனை பார்த்து நான் வலிக்கிட்டேன். என்னை பார்த்து ஸ்டெடியா இருக்கு. பார்த்து அப்போ நிறையா இருக்கு. போவேன் எங்க இறங்க போற? மேல போடணும்.
மேலே பார்த்துருமா அப்படி இப்படி ஏறிடுவோம். என்னடா சவுண்டு பாருங்க, காட்டில் ஒரு வழியாக குறைக்க பார்த்துட்டேன், டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அங்காண்ட பெரிய புதர் இருக்குது மரத்து நடுவில். இந்த போட்டில் வருவானே, இந்த போட்டில் வருங்க ஜெயமரைய பாடத்துல, இந்த மாசத்துல 15 ஜோடு உள்ள போடலாம். அது வரைக்கும் தான் அந்த மரம் அதுதான். அவங்க 8 பேர் 10 பேர் போவாங்க. இங்கே வந்து போ ஃபாஸ்டா இருக்குல்ல. பாத்தியா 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 போதான் வரும்னு சொன்னல. ஏய் தண்ணியை பாரு எவ்வளவு கிளியரா இருக்கு பாரு. அங்க என்னடா ஏய் அப்படியே திரும்பி இல்லை நான் சொல்லும்போது திரும்பு, நேரா திரும்ப இல்லை பாரா பொறுமையா திரும்படா. ஓகே இவ்வளோ தூரம் போக வேண்டி இருப்பாரு, அழகா பிடிக்க. பூச்சிரியா உள்ள விழுந்தாராம் பெப்பதான் பார்த்துக்க, காலு பிறண்டிடும். மக்களே இந்த இடத்துக்கு அப்புறம் தான் மக்களே செம்ம ஃபன் ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த இடத்த ஒரு ஃபைனல் ஸ்பாட்டாக வச்சுக்கலாம். ஏன்னா மேலேருந்து வந்த சின்ன பசங்களாம் இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை ப்ரோ, ஒரு 2 மலை, அந்த மலையெல்லாம் கடந்து போனோம்னா அழகான ஸ்பாட்லாம் வரும் அப்படின்னாங்க. ஸோ வேணாம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணி, எனர்ஜி வேஸ்ட் பண்ணலாம் டிசைட் பண்ணி நாங்கள் இந்த இடத்துலேயே ஸ்டே பண்ணி ப்ளே பண்ண ஆரம்பித்தோம். பொறுமையாக ஒருத்தருவாங்க. கேமராவுக்கு வாட்டர் ப்ரூஃப் கேசிங்லாம் போட்டதுனால வந்து ஃபிஷ் கிங்டமில் என்ட்ரு ஆகிட்டேங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. காகுல் போட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ளே வந்து ஃபிஷ்ஷை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபிஷ் டேங்கில் வச்சு ஃபிஷ் வளர்த்தா அது என்னடா சுவாரஸ்யம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த தண்ணியில் அந்த ஃபிஷ்ஷை பார்க்கும்போது, அது நம்மக்கிட்ட வரும்போது பார்க்கும்போது, அதை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதை போட்டு அதை எடுத்துருவாங்க. தண்ணி கடியில் கேமரா வச்சு அந்த ஃபிஷ்ஷஸை பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. செம்ம எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. அதை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஸோ அதனால தான் போகும்போதே காகுல்ஸ், ஆக்ஷன் கேம் அண்ட் அதுக்கு வாட்டர் ப்ரூஃப் கேசிங் அதுவும் 3மே எடுத்துகிட்டு போனேன். ஸோ எது எடுத்துகிட்டு போனோம் அதுக்கேற்ற மாதிரி பெர்ஃபெக்டாக அதை நான் யூஸ் பண்ணேன். சூப்பராக ஃபிஷ்ஷை முடிஞ்சளவுக்கு நான் கேப்சர் பண்ணேன். ஆனால் நம்மளே கட்டிக்கலாம், ஃப்ரீயாக இருக்குமே. வசந்த வருஷம் தான் வரலட்டான். நிர்வாணமாக இருக்கிறார். vlogல வரணும் ப்ரோ. கண்டிப்பா வருவேன்னு நினைக்கிறேன். 3-4 வீடியோ போடுவார் போல.
அப்படியே காலை கீழே போயிடலாம். கீழே வைக்கவா? கீழே விடுறேன். என் கால கடிக்குதுடா. சென்ட்ரல் கடிக்கும்போது சொல்லு. அசையாம இருக்கு. எனக்கு கடிக்குது பாரு அதுக்குள்ள. எது பய காசு சுத்தமாக இருக்கு. நான் வேறு காலை குளிச்சியா? என் கால அங்கே போயிடலாம்டா. ஃபர்ஸ்ட் இது போயிடலாம். மணி என்ன அது இல்லை, மணி தெரியாது. போயிடும் கொஞ்சம் நேரத்தில், ஒரு ½ மணி போயிடும். கொய்யாவில் என் காலை போட்டு பிச்சு எடுக்குதுங்க மீன். மேலே போகும்போது தர வேணா சொல்லுங்க. இருக்கடா, மீனை தேடி போறியா? நீ பாவம் பண்ணிருக்கடா. ஏண்டா நாங்க நின்ன வந்து பிச்சு விடுங்க காலை. அவ்வளோ மீன் இந்த இடத்துல கிடைக்குது, உடனே கிடைக்க மாட்டேங்குது. எல்லா ஜாபும் மழை பெய்ய போகுது. சூப்பராக கிளைமேட் முடிச்சு. மேலே போனா நீ தண்ணி ஊற்றுது நீ இல்லை. ஏய் இவ்வளோ மழை மேலே பெய்யலடா. இல்லை அதான்டா. ஏய் எங்கும் டவுட் ஆகுதா? மழை தானே. இல்லடா நான் வரேன்டா இப்போ.
photoshot பண்ணினால அங்க ஒளிஞ்சிருப்பானுங்க இப்ப மழை. எல்லாருக்கும் தான். நாங்கள் குளிச்சுட்டே இருந்தப்போ டக்குன்னு மழை வர ஆரம்பிச்சிதுங்க. ஸோ மழை வர ஆரம்பித்த உடனே தண்ணியோட நீரோட்டமும் அதிகம் கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிது. எங்களுக்கு அந்த சமயத்தில் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆனதுனால திருப்பி நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். அந்த மழையிலையும் நாங்கள் பாறையெல்லாம் தாண்டி மலை ஏற ஆரம்பித்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. போக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே போக முடியல. ரீசன் ஏன்னா அந்த மழை இல்லைன்னா அந்த இடத்த தாண்டி போயிருக்கலாம். ஆனால் மழை இருந்ததுனால அதை தாண்ட முடியல. அது எண்டு பாயிண்ட். அதோடு நாங்கள் எங்களோட ட்ரிப் நிறுத்திக்கிட்டோம். ஆனால் செம்ம ஃபன் கைஸ். இந்தமாதிரி மேலே ஏறி போக தான் ரொம்பவே அழகாக பார்க்க முடியுது. அதுவும் தண்ணி இருந்தால் தான் என்ஜாய்மெண்ட் இருக்கும். மழை பெஞ்சதுன்னா வாட்டர் ஃப்ளோ சூப்பராக இருக்குது. செம்ம என்ஜாய்மெண்ட்டு. தண்ணி தனியாக தெரிக்குது லென்ஸில். ஜூம்லாம் பண்ண முடியாது. இங்கே பாரு, ஒரு ஆளே முங்கலாம். அது வரும் எனக்கு. ரொம்ப சவாலான பயணம். பொறுமையா வா. காய்ஸ், கிட்டத்தட்ட இதை ஒரு டெட் எண்டுன்னே சொல்லலாம். ரீசன் என்னென்னா, இதுக்கப்புறம் போகணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு மலை ஏறணும். மழை டைம்ன்றதுனால அது ஏற முடியாது.
இந்த தடா ஃபால்ஸை பார்த்திங்கன்னா ஒரு மலையை தாண்டினதுக்கப்புறம் இன்னும் நிறையான வியூஸ்லாம் அழகாக வரும்னாங்க. ஆனால் என்னென்னா இந்த ஒரு மலையை நான் முழுசாக தாண்டி முடிக்கல. அதுக்குள்ள நல்லா அழகழகான வியூஸ்லாம் இருக்குது, பிளேசஸ்லாம் இருக்குது. தனியாக ஃபேமிலியோடு போகிறவங்க கண்டிப்பாக இது வரைக்கும் ஈஸியாக ரீச் பண்ணலாம். ஆனால் தனியாக போகிறவங்க அதுக்கு வேலையை ரீச் பண்ணலாம். நாங்கள் போகும்போது டைம் ஆகிடுச்சி, மழை பெஞ்சுது, இருட்டிடுச்சு வானமும். ஸோ அதுக்கப்புறம் எங்களால் கண்டினியூ பண்ண முடியல. அண்ட் அதுலேருந்து ரிட்டர்ன் வந்துவிட்டோம். பட் இதுவே ரொம்ப என்ஜாய் பண்ணோம் இந்த ட்ரிப்பை நாங்கள். அண்ட் அவ்வளோதாங்க கைஸ், இந்த இடத்துல பயங்கர என்ஜாய் பண்ணிட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். இதோட ஒன்று பார்க்க முடியுமா? பாத்தியா? இங்கே வர அப்படியே மேலே ஏறி அப்படி போயிட்டு சூப்பராக போகலாம். வேற இப்படி போகலாம். போலாம் மயிலா அது. ஒரு வழியா நாங்கள் சோழ தேசத்தை கண்டுபிடிச்சாச்சு. போட்டா அதில் பைத்தியமாயிட்டோம். கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல ஹெவியான ரெயின்ஃபால் இருந்துச்சுன்னா இங்கே சூப்பராக தண்ணி பாஸ் ஆகும். மேலேருந்து வர தண்ணியெல்லாம் இங்கே தான் அழகாக பாஸ் ஆகும். ஸோ இதனால தான் தடா ஃபால்ஸ் ஃபேமஸ். இந்த மாதிரியான லொக்கேஷன்ஸ்னால தான் தடா ஃபால்ஸ் ஃபேமஸ். ஸோ நீங்கள் அங்கே போட் பார்த்துருப்பீங்க, டேஞ்சர், டெத் எண்ட் அப்படின்னு போட்டிருக்கோம், டேஞ்சர் ஜோன்னு போட்டிருக்கோம். ஆனால் இதை மலையை தாண்டி நம்மளால் போக முடியும். அதுக்கு வழி அந்த சைடில் இருந்துச்சு, அதையும் நாங்கள் பார்த்தோம். பட் எங்களுக்கு அந்த டைம் இல்லாதனால நாங்கள் போக முடியல. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு தவளை படுத்து கிடக்குது. யாரோ சம்மன் பண்ணிருக்காங்க போல இருக்கு இவரை. சொல்லு தவளையே, உன்னை யார் சம்மன் பண்ணுது? அவ்வளவுதான். And thank you.